வணக்கம். நாம இப்போ ஐப்பசி மாதத்திற்குண்டான பலன்களை தான் பார்க்க போறோம். தமிழ் மாதத்திலேயே 7வதா வரக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். பருவ காலத்துல முற்பனி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பனிப்பொழிவு தொடங்கும் காலமா இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். தமிழ் வருட கணக்கின்படி சூரியன் 12 ராசிகள்ல 7வது ராசியான துலாம் ராசியில வருகின்ற காலம்தான் ஐப்பசி மாதம். மற்ற மாதங்களை விடவும் இந்த ஐப்பசி மாதம் ஆன்மீகத்துக்கு அப்படின்னு ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாதத்துல நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய தீபாவளி திருநாள் வருது. தீபாவளி பண்டிகை நாம கொண்டாடுறோம். அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதத்துல பௌர்ணமி தினத்துல சிவபெருமான ஆலயத்துல செய்யப்படும் அன்னாபிஷேகத்தை நம்ம கண்குளிர கண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிக நன்மைகள் நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்துல புனித நதிகள்ல நீராடி வந்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க கூடும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த ஐப்பசி மாதத்துல ஏதாவது ஒரு தினத்துல ஸ்ரீரங்கம் சென்று காவிரியில நீராடி அதன் பிறகு ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் ரங்கநாயகி ஆண்டாள் தாயாரையும் நீங்க வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானோட தோஷங்கள் எல்லாமே நீங்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கி பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் நல்ல துணை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த ஐப்பசி மாதத்துல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் துலாம் ராசியில இருக்கிறாரு. செவ்வாய் மிதுன ராசியில வக்ரம் பெற்று இருக்கிறாரு. புதன் கன்னி ராசியில 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு மாறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில இருந்து துலாம் ராசிக்கு ஆட்சி பெற்று வராரு. குரு பகவான் மீன ராசியில அதுவும் வக்ர நிவர்த்தி ஆகி இருக்கிறாரு. சனி பகவான் மகர ராசியில வக்ர நிவர்த்தி ஆகி இருக்கிறாரு. ராகு பகவான் மேஷ ராசியிலும் கேது பகவான் துலாம் ராசியிலும் இருக்கிறாரு. இப்படி கிரக நிலைகளோட மாற்றங்கள்லாம் இந்த ஐப்பசி மாதத்துல இருக்கும். அதன்படி நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். யாருக்கும் அஞ்சாத குணமும் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் கொண்டவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஐப்பசி மாதத்தோட கிரக நிலைகளை நாம பார்த்தோம் அப்படின்னா மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சந்திரன் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. அவர் மீது குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில புது புது திருப்பங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் வராரு. அது அவருக்கு சொந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் தனாதிபதி சூரியனோடு சுக்கிரன் வர்றதால பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும். பாராட்டும் புகழும் கூடும் அப்படின்னு சொல்லலாம். மனதிற்கு இனிய சம்பவங்கள்லாம் நடக்கும். வீடு இடம் வாங்கும் யோகங்கள்லாம் கிடைக்கும். கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குருவின் பார்வையும் உங்க ராசியில இருக்கிறதால உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு கேட்ட செலவுகள்லாம் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு புதிய நிறுவனங்கள் இருந்து பணிபுரிய அழைப்புகள்லாம் சேரும். ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வராரு. உங்க ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது சுப விரயங்கள் உண்டாகும். துணிந்து சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்து வெற்றி கொடி நாட்டுவீங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் கைகூடி வரும். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் இருக்கிறதால பணப்புழக்கம் உங்களுக்கு சரளமா இருக்கும். பழைய கடன்கள் அனைத்தையுமே நீங்க கொடுத்து முடிப்பீங்க. பிள்ளைகளோட கல்வி நலன் கருதி நீங்க எடுத்த முயற்சி வெற்றியில போய் முடியும். மாத தொடக்கத்துல மிதுன ராசியில் உள்ள செவ்வாயை மகர ராசியில் உள்ள சனி பகவான் பாக்குறாரு. அது அவ்வளவு நல்லதில்ல உங்களுக்கு. அதோட ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் மகர ராசியில வக்ரம் அடைகிறாரு. எனவே உங்களுக்கு மன நிம்மதி பாதிக்கப்படலாம். வாழ்க்கை துணையோடு ஒரு சில பிரச்சனைகள்லாம் போகும். ஆதாயம் தரும் தகவல்கள் எல்லாமே குறைய தொடங்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்துல உடன் இருப்பவர்களின் கோபத்தெல்லாம் ஆளாக நேரிடலாம். பணம் எவ்வளவு வந்தாலும் கையில தங்கவில்லையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. வாகனத்துல செல்லும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். பணிபுரிபவர்கள்லாம் தங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை மற்றவரிடம் ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. எதை செஞ்சாலுமே அதை ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து முடிவிடுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம்
வீண் பழி உண்டாகலாம், சற்று கவனமா இருக்கணும். ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வராரு. உங்க ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது பிள்ளைகளோட படிப்பு சம்பந்தமா எடுத்த முயற்சி வெற்றி கிடைக்கும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமா முடியலாம். குருவின் பார்வையும் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதால எதுக்குமே நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. குரு பகவான் உங்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஐப்பசி மாதம் 26ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்க ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரும்பொழுது நல்ல பலன்கள் அதிகம் கிடைக்கும். குறிப்பா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இதை எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுப்பாரு. உயர்ந்த மனிதர்களின் அரவணைப்பு, பிள்ளைகளின் திருமண முயற்சியெல்லாம் கைகூடி வரும். மின் சாதனங்கள் போன்றவற்றெல்லாம், வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மின் சாதனங்கள் இது எல்லாத்தையுமே வாங்குவீங்க. இந்த மாதம் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. இனி அவரது பார்வைக்கு பலம் அதிகம் இருக்கிறதால, குருவின் பார்வையும் கிடைக்கிறதால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில புது புது ஒப்பந்தங்கள்லாம் சேரும். உங்களுக்கு எதை எந்த நேரத்துல செய்ய நினைச்சீங்களோ அதை அப்படியே செய்து முடிப்பீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். பெற்றோர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தேவையற்ற அலைச்சல், அசையா சொத்துக்கள் வழியில வீண் விரயம் இதெல்லாம் ஏற்படலாம். சற்று கவனமா இருங்க. குடும்பத்துல சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்தாலும் ஒற்றுமை குறைவு அப்படிங்கிறது இருக்காது. சுபகாரிய முயற்சிகள் சில தடைகளுக்கு பிறகு கைகூடி வரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகளால ஒரு சில கையிருப்பு அப்படிங்கிறது குறைய தொடங்கும். உற்றார் உறவினர்கள் வருகையால உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்யறவங்க எல்லாம் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்யும் போது சற்று கவனமுடன் இருக்கணும். கையில் இருக்கும் ஆர்டர்களை முடித்து கொடுப்பதுல ஒரு சில சிக்கல்கள் எல்லாம் போகும். அரசு வழிகள்ல எதிர்பார்க்கும் உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களோட ஆதரவு கிடைக்கிறதால மகிழ்ச்சியா இருப்பீங்க. தேவையற்ற பயணங்கள் எல்லாம் நீங்க குறைச்சுக்கணும். அதனால உங்களுக்கு அலைச்சல்லாம் போகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற முழு பலனை அடைய முடியும். அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கும் பதவி உயர்வு கிடைச்சாலும் சில நேரத்துல கடுமையா நீங்க உழைப்பு அப்படிங்கிறது கடுமையா நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள்லாம் அலைச்சலை ஏற்படுத்துவதுடன் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கெல்லாம் போகும். பெண்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே இம்மாதம் கண்டகச்சனி வக்ர நிவர்த்தி ஆவறதால தடைகளும் தாமதங்களும் உண்டாகலாம். எதையுமே நீங்க திட்டமிட்டு செய்ய முடியாது. கணவன் மனைவிக்குள்ள ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டாதான் ஒற்றுமையை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி பிள்ளைகளோட எதிர்கால நலனுக்காக ஒரு சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். செவ்வாய் சனியின் பார்வை இருக்கிறதால குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஒருவர் மாற்று ஒருவருக்கு உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு தோன்றும். அசையா சொத்துக்களாலும் வண்டி வாகனங்களாலும் உங்களுக்கு செலவுகள்லாம் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் உறவினர்களை அனுசரித்து போறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகள்லாம் மக்களின் ஆதரவை பெற நீங்க கடுமையா உழைக்கணும். அவர்களின் குணம் அறிந்து செயல்படுவது நல்லது. அமைச்சர்களின் கெடுபிடிகள் அதிகரிப்பதால கட்சி மாறக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கெல்லாம் போகும். எந்த ஒரு காரியத்திலும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். வரவேண்டிய பாக்கி தொகையெல்லாம் சேரும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு எல்லாம் போகும். சக கலைஞர்களின் ஆதரவு கிடைக்கிறதால மகிழ்ச்சியா இருப்பீங்க. மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்த்தபடி மதிப்பெண்களையும் எடுப்பீங்க. அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும். அப்படி இருந்தாலும் அதிகாலையில் எழுந்து படிப்பதை நீங்க வழக்கமாக்கி கொண்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்காது. தேவையற்ற பொழுதுபோக்குகளையும் கெட்ட நண்பர்களின் சகவாசத்தையும் நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் சொந்த பந்தங்கள் மூலம் உதவிகள்லாம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் அருகில் இருப்பவர்களின் உதவியால தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இருந்தாலும் முழு பலன்களையும் நீங்க அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். மற்றவர்களால சிறு சிறு பிரச்சனைகள்லாம் போகலாம். பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கெல்லாம் தொழில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய பாதையில செல்வதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையை நோக்கி போகும்.
புதிய நட்புகளால நல்ல வாய்ப்புகளா கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவை தருவாங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த பிரச்சனைகளையும் நீங்க தலையிடுவதையும் கருத்து சொல்வதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்க. புதிய காரியங்களை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடியே நல்ல நேரம் காலம் பார்த்து செய்யறது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டு வாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உங்களுடைய வீடு தேடி வரும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளை அசைவ உணவை தவிர்த்து வாங்க. ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை கலந்துகிட்டு மனம் குளிர சிவபெருமான வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கும். ஐப்பசி மாதம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும். தேவையற்ற அனாவசியமான ஆடம்பரமான பொருட்களை செலவு செய்வதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது.